ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ரொம்பவே சாஃப்டான கருணைக்கிழங்கு வறுவல் எப்படி செய்யலாம் நம்ம பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கருணைக்கிழங்கு ஃபுல்லாக தோலெல்லாம் சீவிட்டு கொஞ்சம் மீடியம் சைஸில் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது முங்குற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா கொஞ்சம் வேகணும். வேகிறது வரை நம்ம நான் அடுப்பில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ உங்களுக்கு நான் எடுத்து காமிக்கிறேன். ஸோ இது எந்த அளவுக்கு சாஃப்டாக வெந்திருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ நல்லா சாஃப்டாக வேக வச்சுக்கோங்க. இப்போ வேக வச்ச பிறகு தண்ணியெல்லாம் ஃபில்டர் பண்ணி ஒரு இடத்துல எடுத்து வச்சுட்டேன். இப்போ ஒரு கிண்ணத்தில் சும்மா கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் புளி மட்டும் ஊற வச்சுருக்கேன். இப்போ நம்ம இது மசாலா போட்டு விரவி வைக்கணும். அதுக்காக நான் கொஞ்சமாக மிளகாத்தூளோ அப்புறம் உப்பு போட்டுட்டு இந்த புளி தண்ணி, அதாவது இந்த மிக்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக இந்த கரைச்சி வச்சுக்க பார்த்திங்களா, இந்த புளி தண்ணியை ஊற்றி இந்த மிளகாத்தூளோ உப்பையோ நல்லா மிக்ஸ் பண்ணி வைக்க போகிறேன். ஸோ நீங்கள் நார்மல் தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் லேசாக புளி தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி அப்படின்னா அந்த புளிப்பு டேஸ்ட்டும் இதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ மிளகாத்தூள்லாம் நம்ம அந்த மசாலாக்கு ஏற்ற மாதிரி எடுத்து வச்சுட்டு இப்போ எல்லா கருணக்கிழங்குலேயுமே நான் அந்த மசாலா ஒரு கருணக்கிழங்காக எடுத்து நல்லா அப்ளை பண்ணி இங்கே எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு 10-15 நிமிஷம் மட்டும் ஊறுனா போதும். ஊறினதுக்கப்புறமா நான் தோசைக்கல்லை வச்சுட்டு ஒரு கருணக்கிழங்கையும் எடுத்து அதில் வைக்கலாம். வச்சுட்டு கொஞ்சம் தேவையான அளவுக்கு எண்ணெய் மேலே ஊற்றி விட்டுக்கோங்க. ஊற்றி விட்டுட்டு நல்லா 2 சைடும் அந்த மசாலா நல்லா வேகிற அளவுக்கு திருப்பி நீங்கள் போட்டு எடுத்துக்கோங்க. ஏற்கனவே நம்மளுக்கு கருணக்கிழங்கு ஃபஸ்ட்டே நல்லா சாஃப்டாக வேக வச்சாச்சு. இப்போ அந்த மசாலாலாம் நல்லா கொஞ்சம் அந்த வெந்து வரணும். ஸோ அதுக்காக மட்டும் தான் தோசைக்கல்லில் கொஞ்சம் புரட்டி எடுக்கிறோம். கொஞ்சம் நல்லா எண்ணெய் நல்லா ஊற்றி நீங்கள் 2 சைடுமே மீனில் எப்படி தோசைக்கல்லில் போட்டு எடுப்பீங்களோ அதே மாதிரி மாற்றி போட்டு எடுத்துக்கோங்க. ஸோ மசாலாலாம் நல்லா கொஞ்சம் வெந்து வரணும். வந்துச்சு அப்படின்னா நம்ம இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இதே மாதிரி பேலன்ஸ் இருக்கிற நான் கருணக்கிழங்குமே நல்லா தோசைக்கல்லில் போட்டு எடுத்துகிட்டு உங்களுக்கு நான் மொத்தமாக காமிக்கிறேன் எப்படி இருக்குதுன்னு. ஸோ பேலன்ஸை போட்டு எடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும் ரொம்பவே நமக்கு சூப்பராக கருணக்கிழங்கு ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தடு தான் இது. ஸோ செஞ்சு பாருங்கள். சாம்பார், ரசம் எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பரான காம்பினேஷனாக இது இருக்கும். இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டே கருணக்கிழங்கு வேக வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா மசால் தடவி தோசைக்கல்லில் ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே போட்டு எடுத்துடலாம். ஸோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.